மூணாரின் எஸ்டேட் பகுதிகளில் வனவிலங்குகளின் தாக்குதல் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. கடந்த தினம் மூணார் குட்டியார்வேரியில் இறங்கிய படையப்பா காட்டு யானை ஒரு காரை சேதப்படுத்தியது. காட்டு யானையை தொடர்ந்து காட்டு மாடுகளும் சாலையில் இறங்கி நடமாடியது பொதுமக்களுக்கு ஆபத்தாக மாறியுள்ளது. மூணாரின் எஸ்டேட் பகுதிகளில் வனவிலங்குகளின் தாக்குதல் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. பகல் நேரங்களிலும் மக்கள் வசிக்கும் பகுதிகளில் இறங்கக்கூடிய காட்டு யானை, காட்டு மாடு உட்பட உள்ள வனவிலங்குகள் பொதுமக்களுக்கும் தொழிலாளிகளுக்கும் ஆபத்தாக மாறியுள்ளன. பகலிரவு வித்தியாசம் இல்லாமல் வனவிலங்குகள் மக்கள் வசிக்கும் பகுதிகளில் இறங்கி வருகின்றன. பல நாட்களாக மூணாரில் மக்கள் வசிக்கும் பகுதிகளில் நடமாடி வரும் காட்டு யானையான படையப்பாவை வனத்திற்குள் விரட்ட வனத்துறை அதிகாரிகள் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுப்பதில்லை. பகல் நேரங்களிலும் எஸ்டேட் லயங்கள் வழியாக நடமாடும் படையப்பா தொழிலாளிகளின் உயிருக்கும் சொத்துக்கும் ஆபத்தாக மாறியுள்ளது. கடந்த தினம் மாட்டுப்பட்டியில் பகல் நேரத்தில் நடமாடிய படையப்பா வாகன பயணிகளுக்கும் பயத்தை ஏற்படுத்தியது. கடந்த தினம் இரவில் குட்டியார்வேலியில் நடமாடிய படையப்பா அங்கு சாலையில் நிறுத்தப்பட்டிருந்த காரையும் சேதப்படுத்தியது. தொடர்ந்து குடித்தண்ணீர் குழாய்களையும் சேதப்படுத்தி இப்பகுதியில் பெரும் பீதி ஏற்படுத்தியது. ஆராய்ச்சி குழுவினர் வந்து காட்டு யானையை விரட்டிய போதும் மாலையில் மீண்டும் மக்கள் வசிக்கும் பகுதியில் இறங்கியது. வனத்துறை அதிகாரிகள் தற்காலிகமாக காட்டு யானையை விரட்டும் போதும் மீண்டும் மக்கள் வசிக்கும் பகுதியில் காட்டு யானை நடமாடுவது பொதுமக்களின் உயிருக்கும் ஆபத்தாக மாறியுள்ளது. காட்டு யானை மட்டுமல்லாது கடந்த தினம் மக்கள் வசிக்கும் பகுதியில் காட்டு மாடுகளும் நடமாடின. குட்டியார்வேலி பகுதியில் காட்டு மாடுகள் இறங்கியது பொதுமக்களுக்கு ஆபத்தாக மாறியுள்ளது. மூணார் பகுதியில் வனவிலங்குகளின் நடமாட்டம் அதிகரிக்கும் போதும் வனத்துறை அதிகாரிகள் நிரந்தரமாக இதற்கு தீர்வு காண வேண்டும் என்ற கோரிக்கை வலுவடைந்துள்ளது. காட்டு யானையான படையப்பா மக்கள் வசிக்கும் பகுதியில் நடமாடி வருவது தொழிலாளிகளுக்கு ஆபத்தாக மாறி வரும் நிலையில் உடனடியாக இதை வனத்திற்குள் விரட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வலுவடைந்துள்ளது. நியூஸ் பியூரோ, மூணார்.